ஹாய் ஹலோ டு ஆல் வெல்கம் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எவ்ரி சண்டேவும் வந்து பிரணவ் எங்கேயாச்சும் வெளில போகலாமான்னு கூட்டிகிட்டே இருப்பான். பட் என்னால் போக முடியாது பிகாஸ் பாப்பா குட்டியாக இருக்கிறாங்க. அட் த சேம் டைம்ஸ் இப்போ மழை டைம் வர, ஸோ வெளில போனால் கண்டிப்பாக கோல்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக மோஸ்ட் ஆஃப் வெளியே போகிறதே கிடையாது, உள்ளே தான் இருக்கிறோம் வீட்டுக்குள்ளே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன சண்டே வந்து ஜஸ்ட் பக்கத்தில் ஆரோவில் பக்கத்தில் இருக்கிற பேர்ட்ஸ் பார்க்குக்கு போனோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த இடம். அவ்வளோ ஒரு அமைதியாக பீஸ்ஃபுல்லாக ஒவ்வொன்றும் நான் கையில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஆமாங்க ரொம்ப குட்டியாக இருக்குது. கையில் எடுத்ததுமே அப்படியே அந்த ஐம்புலன்களையும் அடக்கிக்குது. ஸோ மனுஷங்களும் அப்படி தான் இருக்கணும் சம்டைம்ஸ் இல்லையா, அதை நல்லா உணர்த்துது. ஸோ அதுக்கப்புறம் அந்த எலிகள் அப்புறம் பூனைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ எல்லாத்தையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பாப்பா, நான், பிரணவ், அம்மா எல்லாமே போயிருந்தோம். குட்டி குட்டியாக அந்த ரேபிட், எலி, பூனை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷஸ் நிறையா. இது என்னவே தெரியலங்க, பட் ஆனால் நல்லா முள்ளாக கையில் குத்துச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் கையில் எடுத்து பார்த்து க்யூட்டாக அழகாக இருக்குது. வெளியில் முள்ளாக இருக்குது, உள்ள அழகாக ஃபேஸ் அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. நான் நல்லா என்ஜாய் பண்ணேன் எல்லாத்தையும் பார்த்து. ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப நல்லாவே அழகாக நிறைய வித்தியாசமான ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் சிக்கன் எல்லாம் போட்டு ஃபிஷ்க்கு சாப்பிட கொடுத்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ பாப்பாவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்மாஸ்பியரே வந்து அவ்வளோ ஒரு நல்லா அழகாக குடில் மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பூனைக்குட்டியெல்லாம் என் தோல் மேலே எடுத்து வச்சுக்கிட்டு ஸோ நல்லா ஜாலியாக வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பா வந்து தொட வந்தாங்க. அவங்கள மோஸ்ட் ஆஃப் நான் எதுவுமே தொட விடலை பிகாஸ் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும், அப்படி இல்லைன்னா சம்டைம்ஸ் கடிச்சிடும், நெகம்லாம் பட்டுடும் இல்லையா. ஸோ அதனால் பாப்பாவுக்கு நான் டச் பண்ண விடவே இல்லை. ஸோ முயல் குட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக மேலே உட்காந்துருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் குட்டியாக தாமரை குளம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பேர்ட்ஸ் இருக்கிற நம்மளோட ஸ்பெஷலான பிளேஸ்க்கு உள்ளே போனதும் நிறைய புறாக்கள், கிளி, லவ் பேர்ட்ஸ் அப்படின்ட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. உண்மையிலே இந்த மாதிரி இடத்துக்கெலாம் போனால் என் மனசே என்கிட்ட இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு மைண்டு ரிஃப்ரெஷ் ஆன மாதிரி. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர்ட்ஸோட அந்த சவுண்டெல்லாம் வந்து கேட்கும் போது சான்ஸாக நீங்களே சொல்லுங்கள். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும் போது. அப்படியே நம்ம மனசில் ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். அவ்வளோ நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ பர்டிகுலர் ஒரு 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி தான் உள்ள அந்த பேர்ட்ஸுக்கிட்ட மட்டும். ஏன்னா நிறைய பேர் போயிட்டால் பேர்ட்ஸ் எல்லாம் பறந்து பயந்துரும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு 4-5 பேர் அந்த மாதிரி தான் விடுவாங்க. நம்ம கையில் தலையில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா ஜாலியாக வந்து உட்காந்து சாப்பிட்டுட்ருப்பாங்க. பிரணவ் ரொம்ப நேரம் அதை கையில் வாங்கவே இல்லைங்க, பயந்துக்கிட்டு. பாப்பாவது வந்து பிடிக்க வர, பையன் ரொம்ப பயந்துட்டு இருந்தான். ஸோ இது பாருங்கள் எவ்வளோ இந்த சீடை வந்து அழகாக உரித்து சாப்பிடுதுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அழகாக அந்த கையால் எடுத்து உரித்து அந்த வாயாலேயே உரித்து சாப்பிடுதுங்க. அதுக்கு ஃபீட் பண்ண நமக்கு அப்படியே அது உள்ளங்கையில் அந்த ஃபீடு எடுக்க நமக்கு அப்படியே ஒரு பயங்கர ஒரு ஃபீலிங். அதெல்லாம் வார்த்தையெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கேருந்து வரவே முடியல என்னால். வெளியில் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, பட் என்னால் வெளியில் வரவே முடியல. அந்தளவுக்கு எல்லாத்தையுமே நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். பாப்பாவும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ ஆக்சுவலி இது எங்கே இருக்குன்னா, பாண்டிச்சேரி டு திண்டிவனம் பைபாஸ் ரோட்டில் டோல்கேட்க்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆரோவில் பேர்ட்ஸ் பார்க் அப்படின்னு இருக்கும். ஆரோவில் அண்ட் பக்கத்தில் பாண்டிச்சேரி நியர்பைலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வெளில வந்தோடனே அந்த கோழிகள்லாம் அழகழகாக இருந்தாங்க. டிஃப்ரெண்ட் நெருப்பு கோழி அந்த கோழின்ட்டு. ஸோ நேமெல்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியல, ஆனால் நிறைய இருந்தாங்க. பாப்பா ஒரு அதிசயமாக எதையோ பார்க்குற ஒரு ஃபீலை. ஸோ பாப்பாவுக்கும் நல்லது தான் எல்லாத்தையும் காட்டுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே காமிச்சிட்டு வந்தோம். ஆடுகள், மாடுகள் அப்படின்ட்டு நிறைய விதமான முயல்கள்லேயே நிறைய வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் குதிரை இருக்கிற இடத்துக்கு போனேங்க. குதிரை வந்து சவாரிலாம் பண்ணலாம், ஏர்ன் பண்ணிலாம் கொடுக்குறாங்க ஆக்சுவலி இந்த இடத்துல. ஸோ இதில் 2 குதிரை கிட்ட போகவே முடியல. ஒரு குதிரை தான் கொஞ்சம் இதுவாக இருந்தாங்க, பட் அவங்களுமே கொஞ்சம் முரடாக தான் இருந்தாங்க. சரிடா ஓகேடா பாய்டான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வாத்துக்குட்டைக்கிட்ட வந்து அவங்களும் நிற்கலைங்க, எல்லோரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. சரி ஒரு வாத்து மட்டும் நல்லா அழகாக தண்ணியில் குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வாத்துங்க கூடலாம் நல்லா ஜாலியாக விளையாடிக்கிட்டு
அதுக்கப்புறம் ஃபைனலாக ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு பாப்பாவை தூக்கிட்டு அதை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. நீங்களும் நியர்பையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.